6 மாதம் ஆனாலும் கெட்டு போகாத சில காய்களை தான் பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் என்னென்ன காய் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு காமிக்க போகிறோம். இந்த 2 வெள்ளை பூசணிக்காய் வந்து நல்லா பெருசாக குண்டு குண்டு இருக்குது பாருங்களேன். அந்த 2 வெள்ளை பூசணிக்காய் வந்து அம்மா வீட்டிலேருந்து கொடுத்து விட்டாங்க. இந்த பச்சை கலரில் இருக்குது பாருங்களேன், இது வந்து சாம்பார் வெள்ளரி அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா பெரிய வாக்கில் இருக்கிறதாம்மா. இது வந்து சாம்பாருக்கு அதுக்கப்புறம் பொரியலுக்கெல்லாம் நம்ம பயன்படுத்தலாம். அப்புறம் வந்து அரசாணிக்காய், இதுவும் வந்து அண்ணி வீட்டிலேருந்து கொடுத்து விட்டாது. அந்த 2 வெள்ளை பூசணிக்காய் மட்டும்தான் அம்மா வீட்டிலேருந்து கொடுத்து விட்டாங்க. அப்புறம் இருக்கிற இந்த காய்கறிகள் எல்லாமே நம்மளுக்கு அண்ணி வீட்டிலேருந்து கொடுத்தாங்க. சில காய்களை வந்து நான் உணவுக்கும் பயன்படுத்திட்டேன். இது எல்லாமே வந்து 6 மாதம் வந்து காஞ்சி வேணால் போகும், அப்படியே சுருங்கி காஞ்சி வேணால் போகும். நம்ம கொஞ்சம் பத்திரமான இடத்துல வச்சா நம்மளுக்கு கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும், ஈரப்படாமல் இருந்துச்சுன்னா. அதே மாதிரி அரசாணிக்காய் வாங்குறீங்கன்னா சில பேர் வந்து பரங்கிக்காய்ன்னு சொல்லுவாங்க. பரங்கிக்காய், அரசாணிக்காய் எல்லாமே ஒன்று தான். அது வாங்கும்போது நீங்கள் வந்து இப்போ நான் உங்களுக்கு கட் பண்ணி காமிக்கிறேன். கொஞ்சம் வந்து டார்க் மஞ்சள் கலரில் இருக்கணும். அப்படி இருக்கிற அரசாணிக்காய் தான் நம்ம பார்த்து வாங்கணும். சிலது வந்து லைட் மஞ்சள் கலரில் இருக்கும். அப்படி இருக்கிறத பார்த்து நம்ம வாங்கக்கூடாது. அது வந்து டேஸ்ட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும், கொஞ்சம் சலசலன்னு இருக்க மாதிரி இருக்கும். இது வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சில விதைகள் வந்து நல்லா முத்தி போன மாதிரி இருக்கும் நம்மளுக்கு பார்க்கும்போது மார்க்கெட்டில். அப்படி இருக்கிறத பார்த்து நம்ம வாங்கிக்கணும். பாருங்களேன், இதுலேயே வந்து நல்லா டார்க் கலராக இருக்குது, விதை வந்து முத்துன மாதிரி இருக்குங்களா. இப்படி இருக்கிற அரசாணிக்காய் தான் நம்ம பார்த்து வாங்கணும். அது வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். நீங்கள் வாங்கும்போது மஞ்சள் கலர் வாங்கிடாதீங்க. இந்த விதையெல்லாம் எடுத்து வச்சோம்னா நம்மளுக்கு வந்து செடி வளர்க்குறதுக்கு வந்து யூஸ் ஆகும்.